Hello everyone and welcome to Suga's Kitchen. Today we have just come to the Murugan temple. It's a very old temple and God Muruga is always on top of the hill. So Yelagiri has a Murugan temple which is many years old. I'll have to find out more about how old it is. So we're just going to climb those steps and go up and see. There's also a scenic view apart from the divine darshan. There are about 150 steps. And just on the way, there is the guardian of the temple, rather fierce looking guardian who's on top of the rock here, natural rock, and let us go along. Surrounding hills, so scenic, and there's also some farming there. It's a greenhouse. So there are just a few more steps. And as you can see, there's an astrologer sitting here, reading the palm and telling the future. Let's talk to him. So there is a parrot here and that is going to take a card which will tell the future. நீங்க எவ்வளவு வருஷமா இது பண்றீங்க? இது 25 வருஷமா பண்றேன். உங்களுக்கு எப்படி தெரியும் இது? இது வந்து எங்களோட பரம்பரை தொழில். எங்களோட பரம்பரை தொழில். நாங்க வந்து ரொம்ப நாள் இது பண்றோம். இது வந்து செய்றோம். இதே கிளி தானா? இல்ல அப்பப்ப மாத்துவோம். மாத்தி வைங்க கிளிய. ஆமா. எனக்கு பாக்குறீங்களா? He is going to check my future. பேர்மா? சுகந்தா. சுகந்தான பேருக்கு டைம் நேரம்லாம் எப்படி இருக்குது? ராசில நல்லதா கெட்டதா? சுகந்தான பேருக்கு டைம் எல்லாம் எப்படி இருக்குதுங்க? நேரம் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு கேக்குறீங்கம்மா? சுகந்தாவுக்கு ராசி நட்சத்திரம் அமைப்பு யோகம் எல்லாம் கரெக்டா இருக்குது, புரியுதா? ஆனா சுகந்தாவோட பேர்ல இப்பச்சு ஒரு யோசனை, அறிவு, புத்தி ஒரு 30 வருஷம் முன்ன வச்சிருந்தீங்கன்னா இப்ப இருக்கிறத விட நீங்க செல்வாக்கா இருந்திருப்பீங்க, சரியா? அப்ப கொஞ்சம் யோசனை விட்டுட்டீங்க. இப்போ டேலண்ட், புத்திசாலித்தனம் எல்லாமே இருக்கு, சரியா? உங்களுக்கு வயசாச்சுன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, சரியா? ஆனா ஒரு வயசா பேருக்குதான் கரெக்டா இருப்பீங்க. உங்க பேர்ல நீங்க அமைப்பெல்லாம் எப்படி இருக்குது, ராசி எல்லாம் எப்படி இருக்குதுன்னு கேக்குறேன். கட்டின கணவர்னால உங்களுக்கு செல்வாக்கு, சரியா? ஆனா வாழ்க்கை எல்லாம் கரெக்டா தான் இருக்குது, குறையில்லை. உங்க ஃபியூச்சர் நோய் நொடி எந்த ஒரு கஷ்டம் உங்களுக்கு ஏற்படாது, சரியா? நீங்க இஷ்டப்பட்ட மாதிரி அந்த ஆண்டவன் உங்களுக்கு நல்லது செய்வான், சரியா? நினைக்கிறது வெற்றி ஆகும். கெட்ட தோஷமோ கெட்ட கிரகமோ எதுவுமே இல்லை. எதிர்பார்க்கிற எண்ணம் ரைட்டா இருக்குது. ஆனா இதுக்கு முன்னாடி 2 கெண்டம் உங்களுக்கு ஏற்பட்டுச்சுமா, சரிதா? அது என்ன கெண்டன்னு கேக்குறேன். ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு பெட் கெண்டம் ஏற்பட்டுச்சு, சரிதா? அந்த கெண்டம் தபாயிச்சுச்சு. இதுக்கு மேல்பட்ட கெண்டமோ அபாயமோ எதுவுமே இல்லை. ஆயுள் ரேகை, சரியா? அமைப்பு யோகம் எல்லாம் கரெக்டா இருக்குது, சரியா? தனபாகியம் இருக்குது. நீங்க வணங்குற தெய்வம் உங்களுக்கு நல்லது செய்யும், சரியா? கெட்டதுன்னு சொல்லணும்னா ஜனங்க திருஷ்டி ரொம்ப இருக்குதுமா, கண்ணாறு இருக்குதுமா அம்மாவுக்கு. அந்த கண்ணாறுனாலதான் சரியில்லாத இருக்குதுமா. வந்துக்கிற சீட்டு முருகர், ஆனா ராமர் சீதை வந்திருக்குது. ராமர் சீதை டைம் நேரம் எல்லாம் கரெக்டா இருக்குது. கடவுள்னால மிஸ்டேக் இல்ல. நினைச்சது நல்லா நல்லது நடக்குமான்னு சொல்றேன். சரி, ரொம்ப நன்றி. சரிம்மா. So he says that my future is very bright. I should have taken some opportunities in my younger age, in which case I would have amassed a lot of wealth. This is what he says. But I missed opportunities and yet my future is good, my health will be good and everything will be fine. That is what the parrot says to him. Romba thanks. சரி. ஐயா வந்து பார்க்கலாமா? ஐயாக்கு வேணாம், ஐயா தனியா ஒரு தடவை வரல, நான் இங்கே தான் இருக்கணும். You have changed. ரொம்ப நன்றி. So we are right on top of the temple and from here the view is really good with cows grazing and fields and hills. So the top of the temple was not too much of a strain to climb. The 150 steps were neatly laid out. So it was a good climb.